ஹே காய்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் நெக்ஸ்ட்டு எந்த ஹேர் ஆயில் வந்து ஆர்டர் பண்ணலான்னு சொல்லி கேட்கும்போது நிறைய பேர் அபர்ணா ஹேர் ஆயில் வந்து சொல்லியிருந்தீங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த ஹேர் ஆயில் தான் நான் இப்போ வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். நேற்று தான் ஆர்டர் போட்டிருந்தேன். எனக்கு ஜனவரி 1 இன்றைக்கே எனக்கு வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து சீக்கிரமாக குயிக்காகவே வந்து டெலிவரி ஆகிடுச்சு. நேற்று நைட்டு தான் நான் ஆர்டர் போட்டேன். இன்றைக்கி ரிசீவ் ஆகிடுச்சு. பேக்கேஜிங்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. குவாலிட்டியும் நல்லா இருக்குது. எந்த ஒரு லீக்கேஜும் இல்லாமல் ரொம்ப சூப்பராகவே எனக்கு வந்து ஆர்டர் ரிசீவ் ஆகிடுச்சு. இந்த ஹேர் ஆயிலை வந்து நான் அன்பாக்சிங் பண்ணுற வீடியோ வந்து அவங்க கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு சென்ட் பண்ணுறதுக்காக முன்னாடியே வந்து பேக்கேஜிங் ஓப்பன் பண்ணி வீடியோ எடுத்து போட்டுட்டேன். இது நெக்ஸ்ட் வந்து உங்களுக்காக ஒரு ஒன்ஸ் வந்து அன்பாக்சிங் வந்து பண்ணியிருந்தேன். இந்த ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு எப்படி ரிசல்ட் இருந்துச்சுன்னு சொல்லி கூடிய சீக்கிரத்தில் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.